கர்மா இஸ் பூமரேங் சொல்லுவாங்கள்ல. பட் அது கெட்ட விஷயத்துக்கு மட்டும்தான் நடக்குமா? கண்டிப்பாக இல்லை. நம்ம செய்கிற நல்லதும் நமக்கு அன்எக்ஸ்பெக்டட் வேயில் நம்மக்கிட்ட திருப்பி வரும். லைக் அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட். லைக் மற்ற நிறைய விஷயம் வந்து நான் வந்து ஃபீல் பண்ணதில்லை. பட் இது ஸ்பெசிஃபிக்காக இந்த ஒரு இன்சிடென்ட் மட்டும் என் லைஃப்பில் ரொம்ப வந்து ஓகே, நம்ம சம்வேர் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கோம், நம்மளுக்கு அது ரிட்டர்ன் வந்திருக்கு. அது சின்ன விஷயம் தான். ஸ்டில் லைக் 2022 நான் வந்து காலேஜ் முடித்தேன். ஸோ 22 காலேஜ் முடிச்சுட்டு லைக் அதே இயர் நான் வந்து நவம்பர் வந்து ஃபர்ஸ்ட் ஜாபுக்கு வந்து ஜாயின் பண்ணுறேன். ஜாயின் பண்ணது வந்து நவம்பர் 1 கரெக்டாக வந்து அந்த டைமில் வந்து செம்ம மழை. லைக் இது வரைக்கும் ஆஃபீஸ்லாம் போனதே இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் டே லைக் மழை பெய்யுது, ஆஃபீஸ் போகணுமா போகக்கூடாதுன்னு கூட தெரியல. ஸ்டில் வந்து லைக் நான் என்ன பண்ணேன், லைக் போயிட்டேன். பட் ஆனால் அன்றைக்கி வந்து மழை ஸ்டாப் ஆகிருந்துச்சு, க்ளவுடியாக தான் இருந்துச்சு. ஸோ மழை வராதுன்ற மாதிரி சரி சொல்லிட்டு போயிட்டு ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நான் ஹைகோர்ட் கிட்ட தான் லைக் ஒரு லாஜிஸ்டிக்ஸ் கம்பெனியில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒர்க் செய்கிறேன். ஸோ அங்கே போயிட்டு லைக் அந்த மெட்ரோலேருந்து இறங்கி லைக் அந்த ஃபுட்பாத்லேருந்து நடந்து போகணும் ஆஃபீஸ்க்கு. வந்து அந்த ஒரு ஸ்ட்ரீட்குள்ளே தான் வந்து லாஜிஸ்டிக்ஸ் கம்பெனி இருக்குது. ஸோ வந்து போகும்போது என்னென்னா லைக் என்னோடய பேக் இருக்குது. என் பேக்கில் வந்து ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் எடுத்துகிட்டு சொல்லியிருந்தாங்க ஃபர்ஸ்ட் டேட்டாங்க. ஸோ என்னோடய எல்லா ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டும் உள்ளே வச்சுட்டு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக ஃபோன் வேறு பேசிகிட்டே நடந்து போகிறேன். ஏன்னா லைக் ரோடில் தனியாக நடக்க முடியும். எத்தனை பேருக்கு இது இருக்குது சொல்லுங்கள்? ரோடில் நம்ம தனியாக நடக்கும்போது ரொம்ப போர் அடிக்கும்னு சொல்லிட்டு அப்போதான் யாருக்கா கால் பண்ணி போகிற வரைக்கும் பேசிட்டு ஓகே பாய் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருவோம். அந்த ஹேபிட் எனக்கு இருக்குது, மாற்றிங்கன்னு நினைக்கிறேன். பட் முடியல. ஸோ அதே மாதிரி வந்து போயிட்டு என்னன்னு தெரியல, திடீர்னு மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. லைக் அப்போ எல்லாத்துக்குமே நியூ. லைக் வெளியும் அவ்வளோ போக மாட்டேன். ஃபேமிலியில் யாரை கூப்பிட்டா போனால் தான் போவேன், ஃப்ரெண்ட்ஸ் கூட போவேன். பட் தனியாக போனது இல்லை. செம்ம மழை பெய்யுது. லைக் லிட்டராக நான் நடுரோடு நிற்கிற மாதிரி நிற்கிறேன். எனக்கு என்ன பண்ண தெரியல. என் பக்கம் ஒரு ஃபோன் இருக்குது, பேக் இருக்குது, லைக் கையில் வந்து ஃபைல்ஸ் வச்சுருக்கேன். ஸோ எங்கேயாவது பார்க்கலாம், அப்படி எந்த கடையும் இல்லை வந்து ஓரமாக நிற்கிறதுக்கு. எங்கே நின்னா நான் நனைஞ்சிருவேன். லிட்டரெல்லாம் வந்து லைக் கொடையும் வந்து எடுத்துகிட்டு போகலாம் அன்றைக்கின்னு பார்த்து. லைக் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணேன். லைக் ஃபோனை வச்சுட்டு லைக் அந்த ஃபைல்லாம் எடுத்து ஒரு மாதிரி மெஸ்ஸாக தான் இருந்துச்சு. என் பேக் எடுத்து அதை வைக்கிறதுக்குள்ளே திடீர்னு பார்த்தா லைக் என்கிட்ட மட்டும் மழை வந்து பெய்யலை. லைக் நான் வந்து மழை நின்றுச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக சைடில் திரும்பி பார்த்தா இல்லை, அங்கே மழைலாம் பெய்யுது. பட் எனக்கு மட்டும் மழை பெய்யலை. அப்புறம் திரும்பி பார்த்தா தான் தெரியுது லைக் அவங்க வந்து லைக் ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் வந்து அவங்க இதுக்கு நான் பார்த்ததே கிடையாது வந்து. ஏன்னா அப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் அந்த ரோட்லேயே நான் நடக்கிறேன். அவங்க என்ன பண்ணாங்கன்னா பின்னாடி வந்து கொடை பிடிச்சிட்டு அவங்க வந்து என்ன சொன்னாங்க, நீ பொறுமையாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வெயிட் பண்ணுன்னு சொல்லி. சரி, அவ்வளோ பேர் கொடையோட போனாங்க. யாருமே வந்து எதுவும் கண்டுக்க. இந்த பர்சனுக்கும் அது அவங்களுக்கும் அது சம்மந்தமே இல்லைல்ல. அவங்களும் அவங்க வேலையை பார்த்துருக்கலாம். ஸ்டில் வந்து நான் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுறேன்னு பார்த்துட்டு அவங்க வந்து அந்த கடை அட்லீஸ்ட் ஒரு 15 மினிட்ஸ் இருக்கும். ஏன்னா என்கிட்ட அவ்வளோ ஃபைல்ஸ் இருந்துச்சு, எங்கே எதை வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. 15 மினிட்ஸ் நான் வந்து பேக்கில் எல்லா ஃபைலையும் வச்சுட்டு நான் வந்து போகிற வரைக்கும் வந்து அவங்க வந்து அந்த கொடையை வந்து பிடிச்சிட்டு இருந்தாங்க. அது வந்து லைஃப்பில் நான் வந்து மறக்கவே மாட்டேன். அதுக்கப்புறம் அந்த பர்சனை வந்து பார்க்கவே இல்லை. சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா, சம்டைம்ஸ் சில பர்சன் நம்ம லைஃப்பில் மீட் பண்ணுவோம், ஆனால் அதுக்கப்புறம் அவங்கள நம்ம மீட்டே பண்ண மாட்டோம். அவங்கவுங்களோட தேவைகள் வந்து முடிஞ்சோன்னா லைஃப்லேருந்து நம்ம லைஃப்லேருந்து அந்த பர்சன்ஸ் ரிமூவ் ஆகிட்டே இருப்பாங்கன்ட்டு. ஸோ லிட்டரலாக ஃபீல் பண்ணது அந்த ஒரு பர்சன் கிட்ட தான். அந்த இன்சிடென்ட் என்னால் மறக்கவே முடியாது. சம்மே நான் ஏதோ பண்ணியிருக்கணும். லைக் அவங்க திரும்பி பண்ணது வந்து லைக் காட் லைக் அப்புறம் யோசிச்சேன், நம்மளும் இந்த மாதிரி யாருக்கா வந்து இருக்கும்போது நம்மளும் பண்ணணுன்றது. ஸோ அது வந்து லைக் ரொம்ப மெமரபிளான மூமெண்ட் எனக்கு. இது வரைக்கும் 2022 நடந்துச்சு. இப்போ வரைக்கும் யாராவது இதை கேட்டாங்கன்னா வந்து இந்த இன்சிடென்ட் நான் மறக்காமல் சொல்லுவேன். ஏன்னா அது ரொம்ப வந்து அஃபெக்ட் பண்ண ஒரு விஷயம். ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஆஃபீஸ் போகிறோன்னும் போது ஃபர்ஸ்ட் மெமரி அதான். நவம்பர் 1 டேட் வரைக்கும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு அப்புறம் நான் ஆஃபீஸ் சேர்றேன். ஃபஸ்ட்டு நான் ஒரு ஸ்ட்ரேஞ்சர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ண இதுவுமே அதுதான். ஃபஸ்ட்டு ஸ்ட்ரேஞ்சர்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்களான்னு தெரியாது, பட் ஹெல்ப் பண்ணது தான். ஸோ அந்த மாதிரி தான். நம்ம கெட்டது பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு திருப்பி கெட்டது வரும்ன்றது கிடையாது. லைக் நம்ம குட் திங்ஸ் பண்ணாலும் அது அன்எக்ஸ்பெக்டட் வேல, அன்எக்ஸ்பெக்டட் பீப்புள்னால நம்மக்கிட்டே திருப்பி வரும். ஸோ திங்க் அபவுட் இட்.